எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சூர்யா. என்னது வாய்ஸ் பேசினா வாயிலே குத்துவியா? ஏன் ப்ரோ ரிவ்யூ தானே இன்னைக்கு? இன்டர்வியூவா? சாரி வேறு எப்படி பண்றேன்னு மட்டும் பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விஜய் சாண்டி. இந்த நாள் எங்களுக்கு ஒரு முக்கியமான நாள் சொன்னாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மாநகரம் படத்தை மல்லாக்க பார்க்க வச்சாரு, கைதி படத்தை கைத்தட்ட வச்சாரு, மாஸ்டர் படத்தை மாசம் இறக்குனாரு. யாருங்க? நம்ம அண்ணன் லோகேஷ் கனகராஜ் அவர்களை இன்னைக்கு இன்டர்வியூ எடுக்க போறோம். அண்ணன் வந்துட்டாரே. ஏன் வெயிட் பண்றீங்க? வாங்க போலாம். வணக்கம். முதல்ல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இந்த படத்தினுடைய டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். அது என்ன ஸ்பெஷல்னா, அவர் நம்ம இருக்காரு கிணத்து கடவு. அவர் சொந்த ஊர் கிணத்து கடவு. அவர் படித்தது பிஎஸ்சி ஆர்ட்ஸ்ல. அது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பெருமை. இன்னும் சொல்ல போனா அவருடைய முதல் படம் மாநகரம், இரண்டாவது படம் கைதி, மூணாவது படம் அடுத்தது கமல் சார் வச்சு விக்ரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ உங்க அனைவரின் சார்பாகவும் அவர் திருப்பூருக்கு வந்ததுக்கு நன்றி தெரிவிச்சு உங்க அனைவரின் சார்பாகவும் இந்த பொன்னாடி முதல்ல எல்லாருக்கும் ஒரு மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறேன். இப்படி வந்து பாதியில படத்தை நிறுத்தி பண்ணுறது எனக்கு துளி கூட உடன்பாடு இல்லை. ரொம்ப சாரி. அண்ட் நான் மெயினாக வந்தது வந்து என் ஊரில் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் தான். அண்ட் ரொம்ப பெரிய தேங்க்ஸ் எல்லாருக்கும் இந்த கோவிட் சுச்சுவேஷனில் திருப்பி காணதுக்கு. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ப்ராப்பராக கவர்மெண்ட் சொல்ல ரூல்ஸ் படி எல்லாம் ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோட படம் பார்க்க வச்சதுக்கு மிகப்பெரிய நன்றி சார். அண்ட் எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். படம் பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச். நீங்க இன்ஸ்பயர் ஆன கமல் சாரை வச்சு அடுத்த படம் எடுக்க போறீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்க. நான் அது முதல்ல ஆக்சுவலாக வந்து முதல்ல இது எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்கிறதுக்காக தான் வந்தது. ரெண்டாவது என் சொந்த ஊரில் படம் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் மெயினாக வந்தது. இந்த படத்தை பற்றின பேட்டியோ இல்லை அடுத்த படத்தை பற்றின பேட்டியெல்லாம் கொஞ்சம் லேட்டராக வச்சுக்கலாம். இப்போதைக்கு மாஸ்டருக்கு இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னே தெரியல தேட்டர்ஸ் அப்படின்ற இந்த பாயிண்டில் மக்கள் கொடுத்த ஆதரவுக்கும், ரசிகர்கள் கொடுத்த ஆதரவுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா கொடுத்த ஆதரவுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு நன்றி. நிறைய பேர்த்தோட வாழ்வாதாரம் வந்து திருப்பியுமே ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதுக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு நன்றி. அதுக்காக தான் நான் வந்தது. தேங்க்யூ. வரவேற்பு எந்த அளவுக்கு? ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மூவியில் வந்து 2 மாஸ் ஹீரோஸ் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து விஜய் சேதுபதி சார் மட்டும் கடைசியில் கொலை பண்ணுற சுச்சுவேஷன் எதனால? இல்லைங்க, அதான் நான் படத்தை பற்றின பேட்டியெல்லாம் கொஞ்சம் லேட்டராக வச்சுக்கலாம். இது நன்றிக்கான மீட்டு. நீங்கள் சார்கிட்ட ஏதாவது கேட்கணும்னா கூட கேளுங்க. லோகேஷனா, நீங்கள் இந்த மாஸ்டர் மூவியில் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்துருக்கீங்க. இந்த அப்கமிங் ஃபிலிம்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுக்குறது எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பாங்க. அது ஆக்சுவலாக அது முன்னாடியே சொல்லியிருந்தேன். அது யூடியூப்ஸ் அவங்க வேறு ஊர்லேருந்து அப்லோட் பண்ணுறாங்க இல்லையா வீடியோஸ் இருக்குது. அவங்களுக்கு எந்த வகையில் வந்து சினிமாவை அப்ரோச் பண்ணுறாங்கிறது தெரியாமல் இருக்குன்னு யோசிச்சோம். ஸோ அதனால தான் எல்லாரையும் கூப்பிட்டது. தொடர்ந்து அதுதான் பண்ண போகிறோம். கதை வந்து எப்படின்னா நடந்த சம்பவம் கொஞ்சம் லேட்டராக பேசுகிறேன். அதான் முன்னாடி ஒரு சின்ன 2 கொஸ்டின். இதில் வந்து நம்மவரோட படத்தில் இருந்து அந்த பிரின்சிபலோட வச்சுருக்கீங்களா? கிரெடிட்ஸில் ஃபிலிமோகிராஃபி போட்டிருப்பாங்க. நம்ம தான் போட்டிருக்கோம். ஓகே ஓகே. அந்த காப்பு வந்து அதே காப்புங்களா? இது வேற இல்லைங்க, இது முன்னாடி போட்டோம். ஓகே. நன்றி நன்றி நன்றி. ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டில் விஜய்க்கு வந்து ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, ஃபேன்ஸ் எல்லாமே. அவரோட இது வந்து அதர் ஸ்டேட்டில் போகும்போதும் கேரளாவில் அவங்க செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து தமிழகத்தை தாண்டி அதர் ஸ்டேட்டில் கேரளா, ஆந்திராவில் வந்து இதனோட தாக்கம் வந்து எவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கு, எப்படி ரிலீஸ் அதே மாதிரி தாங்க இருக்குது. கொஞ்சம் சோஷியல் மீடியாவில் முடிஞ்சளவு ஃபாலோ பண்ணோம். இந்த சுச்சுவேஷன்லாம் தாண்டி தேட்டர் விசிட் இதெல்லாம் போகும்போது மற்ற ஸ்டேட்லேருந்தும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசினாங்க. நிறைய டெக்ஸ்ட் மெசேஜ்லாம் வந்துருக்குது. அண்ட் இப்போ நம்ம டீம்லேயே
வேறு மொழி பேசக்கூடிய ஆட்கள் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க சார்பாக அவங்களுக்கு அந்த ஊரில் என்னென்ன மாதிரி பேசுகிறாங்கிறதுக்கான வாய்ப்பு தெரிஞ்சது. அவ்வளோதான், ஃப்ரெண்ட்ஸ் அந்த சர்க்கிள் எல்லார்ட்டையும் கேட்குறது, சோஷியல் மீடியா, அது வரைக்கும் எல்லாமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. சார் இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து விமர்சனங்கள் நிறைய போயிட்டுருக்கு. சோசியல் மீடியாவாகட்டும், யூடியூப் சேனல் ஆகட்டும், நிறைய பேர் விமர்சனம் பண்ணி போடுறாங்க. அதில் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து நல்லா இருக்குனாலும் பாசிட்டிவ் படமாக அகைன்ஸ்ட் போட்டிருக்காங்க. அதை வந்து உங்கள் பார்வையில் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இந்த மூவிக்கு எப்படி இருக்குன்னு யோசிக்கிறீங்க? விமர்சனங்கள் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்க வேண்டியதான். ஏற்றுட்டு அடுத்த படத்தில் வரும்போது அந்த விமர்சனங்களை தவிர்த்துட்டு அதுக்கு என்ன பண்ண முடியுங்கிறது பார்க்குறாங்க. மற்றபடி மக்கள் வந்து எல்லாருக்கும் யுனானிமஸாக பிடிச்சிருந்தனால இத்தனை கூட்டம் வருதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் விமர்சனங்களையும் வர வைக்கத்தானே செய்யணும். நம்ம எல்லாரையும் பாராட்டு மட்டும் ஏற்றுக்க முடியாது. இப்போ சமீப காலமா 2 மணி நேரத்துக்கு குறைவான படங்கள் தான் தயாரித்து வெளிவந்துட்டு இருக்கு. இந்த படம் 3 மணி நேரம் இருக்கு. இதனால என்ன காரணம் 3 மணி நேரம் இருக்கு? இல்லை, 2 பெரிய ஹீரோஸ். ஸோ 2 பேரோடதையும் காட்டணும், அது ஒரு நிதானம் இருக்கணும். ஸோ அவசரமாக ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் 3 மணி நேரம். ஆனால் இப்போ வந்து 50% அக்குபென்ஸ் தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ஃபஸ்ட் இயர் மாஸ்டர் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அதை பற்றி அதுக்கு தான் நான் தேங்க்ஸ் சொல்கிறக்கே வந்தேன். அது மிகப்பெரிய நன்றி தான் மக்களுக்கும், ரசிகர்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கும். எவ்வளோ தேங்க்ஸ் சொன்னாலும் பத்தாது. ஏன்னா எத்தனை பேரோட லைஃப் இதில் அடங்கியிருக்குல்ல. திருப்பி எல்லாத்தையும் ரீபூம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால எல்லாருக்குமே நன்றி. எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. இப்போ அடுத்து விஜய் படம் மறுபடி பண்ணுறதா ஒரு டாபிக், அதெல்லாம் கொஞ்சம் லேட்டராக பேசலாமே. இப்போதைக்கு நன்றி. நீங்கள் வந்து எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் இருந்திருக்கீங்கன்னா, ஸோ உங்களை பார்த்தா நிறைய பேர் வளரணும். அதுக்காக ரொம்ப நன்றி சேனல் சார். தேங்க்ஸ். படத்துடைய வசூல் என்ன ரேஞ்சில்? வசூலை பொறுத்தளவில் 8 மாதம் தியேட்டர் மூடி இருந்தோம். 2 மாதம் 50% ஆக்குபென்சியில் ஓடிட்டு இருந்தோம். இந்த 10 மாதத்துக்கு அப்புறம் வந்திருக்கிற மிக பிரம்மாண்டமான படம். இந்த படத்தை பொறுத்த ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு போட்டிங்கன்னா, எல்லா படம் பொதுவாக வந்து விஜய் சார் படம் வந்து தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் தெலுங்குலையும் ரிலீஸ் ஆகுது. இது முதல் தடவையாக ஹிந்தியில் டப் பண்ணி வடநாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பெரிய வைட் ரேஞ்ச். இந்தியாவில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், இது வரைக்கும் இந்தியாவில் எத்தனையோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் விஜய் படம் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் ஏறத்தாழ என்னுடைய கணக்குப்படி ஒரு 2500 3000 ஸ்க்ரீன் வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். நான் 2500 3000 ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய இது. அதே மாதிரி வட இந்தியாவிலையும் இந்த படம் பெரிய அளவில் போயிட்டுருக்கு. டெல்லி, பாம்பே, கல்கத்தா நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா அந்த ஆடியன்ஸு அவங்க விஜய் கட் அவுட் இருக்காங்க, அவங்க மாலை போடுறது, அவங்க அதாவது தமிழ்நாடு மாதிரி நம்ம இருக்கக்கூடிய அளவுக்கு வச்சுருக்காங்க. படம் அதே மாதிரி தான். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ரெஸ்பான்ஸ். அதாவது புதன்கிழமைக்கு படம் ஓப்பன் பண்ணோம். இன்றைக்கி ஏறக்குறைய 4வது நாள் இன்றைக்கி படம் ஓடிட்டுருக்குது. நமக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தான் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தியேட்டர்லேயும் எந்த விதமான குறையும் இல்லாமல் மிகப்பெரிய வசூல் இருக்குது. நாங்கள் வந்து திரையரங்கு உரிமையாளர் முறையில் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியது முதல்ல விஜய்க்கு தான். ஏன்னா இந்த படத்தை தியேட்டரில் தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து இந்த படத்தை இவ்வளோ நாளாக ஏறக்குறைய யாருமே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. போன ஏப்ரல் 9 ரிலீஸ் ஆக வேண்டிய படத்தை 8 மாதம் வச்சுருந்து தியேட்டரில் தான் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அப்போ எந்த அளவுக்கு அவங்க தியேட்டர் மேலே வந்து ஒரு பிரியம் வச்சுருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் டைரக்டரை வச்சுட்டு சொல்கிறேன் கேட்டுங்க. இவர் முதல் சொன்னார். என்ன சொன்னார்னா, என் படம் தியேட்டரில் தான் வரும் அப்படின்னு சொன்னார். அது இவர் சொல்கிறதுக்கே காரணம் விஜய் தான். அவரும் 2 பேரும் சேர்ந்து தான் அவங்க வந்து முடிவு எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த படத்தை பொறுத்தவரை வெயிட் பண்ணி வச்சதுக்கு, அந்த வெயிட் பண்ணி வச்சதுக்குள்ள பலன் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும், ஆந்திராவில் இப்போ தான் தியேட்டர் திறந்தாங்க. சங்கராந்திக்கு இன்னும் பெரிய படம் ஒன்றும் வரல. கர்நாடகாவில் இப்போ தான் தியேட்டர் திறந்தாங்க. அங்கேயும் அதே மாதிரி தான் பொங்கல் மட்டும் படம் வரல. கேரளாவிலையும் தியேட்டர் இப்போ தான் திறந்தாங்க. எந்த மலையாள படம் ரிலீஸ் கிடையாது. இது ஒன்று தான் ரிலீஸ். கேரளாவில் ஏற்கனவே விஜய்க்கு வந்து பெரிய மார்க்கெட் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நார்த் இந்தியாவில் எந்த ஹிந்தி படமே ரிலீஸ் ஆகலை. இது ஒரே படம் தான். ஸோ ஆல் ஓவர் இந்தியா இந்த ஒரே படம் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. படம் ரிலீஸ் ஆனால் மட்டும் பார்த்தாது, படம் குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் ஜனங்க உள்ளே வருவாங்க. நீங்களே எல்லாம் பார்த்துருப்பீங்க நிறைய படங்களை. படமும் நல்ல திருப்தியாக இருக்குல்ல ஆடியன்ஸுக்கும். அப்புறம் பொதுவாக விஜய் பொறுத்தளவு அப்படின்னு சொல்லிட்டுனா ஆல் கிளாஸ் ஆர்டிஸ்ட் அவர். அதாவது குழந்தைங்க, லேடிஸு, ஃபேமிலி ஆடியன்ஸு எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் விஜய். அதனால் எல்லா ஆடியன்ஸும் இந்த மாதிரி பொங்கலை முன்னிட்டு 5 நாள் லீவ் இருக்குது, எல்லாம் இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு. எங்களை பொறுத்தவரை தியேட்டர்னா மீண்டும் மீண்டும் சொல்லணும் ஒன்று தான். இந்த படத்துடைய தயாரிப்பாளர் லலித்குமாருக்கும், இளையதளபதி விஜய்க்கும், டைரக்டர் லோகேஷ் கனகராஜுக்கும் நாங்கள் உண்மையிலேயே வந்துட்டு எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் 50% ஆக்குபென்சியில் இன்னும் சொல்ல போனால் முதல்ல கவர்மெண்ட் வந்து 100% ஆக்குபென்சி கொடுத்தாங்க. திருப்பி அதை 50% மாற்றிட்டாங்க. உடனே எல்லோரும் சொன்னாங்க இவங்க எல்லாரும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, 50% ஆக்குபென்சி வேணும். ஆனால் அவங்க தைரியமாக ரிலீஸ் பண்ணாங்க. இந்த தைரியத்துக்கு கிடைச்ச பைசா இவ்வளோ வைட் ரிலீஸு, இவ்வளோ பெரிய கலெக்ஷன், அது நல்லா போயிட்டுருக்கு. வரும் காலங்களில் வந்து திரையரங்குகளில் வந்து அதிக அளவுக்கு அதாவது திரைப்படங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக இன்றைக்கி ஓடிடிக்கு போகவே மாட்டாங்க. இந்த படம் ஒன்றும் வேண்டாம். இந்த படங்கள் நீங்கள் வந்து தியேட்டருக்குள்ளே போய் நின்று பாருங்கள்.
இந்த எஃபெக்ட், இந்த படத்தினுடைய அனிருத்தினுடைய மியூசிக் இந்த படத்தில் வந்து இருந்துட்டு ஒரு புது பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அது இந்த இதில் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தான் அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் வந்து ஓடிடியில் பார்த்தீங்கன்னா, வீட்டில் மொபைலில் பார்த்து எதில் பார்த்தாலும் அந்த அனுபவம் கிடைக்காது. காரணம் இவங்களோட உழைப்பு. இவங்க இந்த படத்தை வந்து ஸ்க்ரீனில் கொண்டு இன்றைக்கி இருக்கிற டைரக்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா ஒவ்வொரு இடத்துலையும் பர்ஃபெக்ஷன் பார்க்குறாங்க. சவுண்டு, அந்த லைட்டு, அந்த குவாலிட்டி அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டு செய்கிறாங்க. எல்லோரும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக யங்ஸ்டர்ஸ் செய்கிறாங்க. அதை வந்து நீங்கள் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தான் அந்த அனுபவம் கிடைக்கும் இல்லையா, நீங்கள் வந்து மொபைல்லையோ டிவிலையோ எதில் பார்த்தாலும் அந்த அனுபவம் கிடைக்காது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும், இந்த பொங்கலுக்கு 2 படம் ஓடிடியில், தமிழ் படம் ஒன்று ஓடிடிலையும் ஒன்று சேட்டலைட் டிவிலையும் வெளியாது. அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? கிடையாது. தியேட்டரில் வந்தால் தான் அந்த படத்தை பற்றி பேசுவாங்க. அது இப்போ இந்த படம் நிரூபித்து காட்டிடுச்சு. இந்த படத்தில் நார்த் இந்தியா பற்றி கேட்டிங்களே, அதாவது வெளி மாநிலத்துக்கு, இது எப்படின்னா நான் நேட்டிவிட்டி சப்ஜெக்ட் கிடையாது. சப்ஜெக்ட் வந்து எல்லா எல்லா ஸ்டேட்டுக்கும் பொருந்தக்கூடிய சப்ஜெக்டாக போச்சுது. அதனால எல்லா ஸ்டேட்டுமே பெருசாக போகுது. நீங்கள் நேட்டிவிட்டி தமிழ்நாடு நேட்டிவிட்டி சப்ஜெக்டாக இருந்துன்னு சொல்லிட்டுனா நம்ம ஸ்டேட்டில் பார்க்கும்போது ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நார்த் இந்தியாவில் அந்த சப்ஜெக்ட் வந்து அந்தளவுக்கு கேட்ச் ஆகாது. இது அப்படி இல்லை, எல்லா ஸ்டேட்டுக்கு பிடிச்ச மாதிரி காமன் சப்ஜெக்டாக போச்சு. இது நீங்கள் வந்து எந்த உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் இந்த சப்ஜெக்ட் பார்க்க முடியும். அது ஒரு சௌரியமாக இருக்குது இந்த படத்தில். நார்த் இந்தியாவில் எக்ஸ்ட்ரா வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எப்படி? ஹிந்தியில் டப் பண்ணியிருக்கு ஃபர்ஸ்ட் டைம். விஜய் படம் வந்து முதல் முறையாக ஹிந்தியில் இந்த படம் தான் டப் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் ஹிந்தியில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணதே கிடையாது. இந்த படம் தான் முதல் ஹிந்தி டப் பண்ணியிருக்காங்க. என்னென்னா அதுக்கு காரணம் இதே தான். சப்ஜெக்ட் வந்து அதாவது வேர்ல்டு லெவலில் இருக்க ஒரு காமன் சப்ஜெக்ட் இது. அதனால் எந்த லாங்குவேஜில் வேணாலும் டப் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா மொழி படங்களும் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஜனங்கள் டெவலப் ஆகிட்டாங்க. சில சப்டைட்டில் வச்சுக்கிட்டு பார்க்கக்கூடிய படங்களுக்கு ஆகிட்டாங்க. அதனால சரி இந்த படத்தை அப்படி பண்ணி பார்ப்போன்னு தயாரிப்பாளர், டைரக்டர், ஹீரோ எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி தான் ஹிந்தியில் டப் பண்ணாங்க ஃபஸ்ட் டைம். எல்லாருமே முதல்ல பயந்தாங்க. ஹிந்தியில் பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா டப் பண்ணி டிவியில் மட்டும் தான் போடுவாங்க. ஹிந்தியில் ஸ்க்ரீனில் போடுற முதல் படம் இந்த படம் தான். எல்லாரும் இன்டர்வியூ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோ எல்லாரும் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ராங் நம்பர் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.